ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான எக்லெஸ் கேக் வீட்டில் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஒரு கப் வாமான மில்க் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் லெமன் ஜூஸ் விட்டுட்டு அதை ஆற வச்சிடலாம். ஒரு கப் மாவு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு கப் எடுத்திருக்கேன் ஃபுல் மெஷர்மெண்ட்டுக்கு. நீங்களும் ஒரே கப்பு ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். 1/4 கப்பு கொக்கோ பவுடர் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மெஷரிங் கப்பில் ஒரு கப் ஃபுல்லாக சுகர் எடுத்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம அங்கே ஆற வச்சுருந்தோம்ல, அந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொக்கோ பவுடர் மெஷர் பண்ணிங்கள்ல, அதே கப்பில் அதே அளவுக்கு ஆயில் இல்லைனா மெல்டட் பட்டர் எடுத்து அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட பேட்டர் ரெடி ஆகிடும். இந்த பேட்டரை பேக்கிங் ட்ரேயில் ஊற்றிட்டு நம்ம மைக்ரோவேவில் 10 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்தோன்னா சாஃப்டான எக்லெஸ் கேக் ரெடி ஆகிடும். கேக்கில் ஷார்ப்பான நைஃப் இல்லைனா டூத்பிக் வச்சு குத்தி பாருங்கள். ஒட்டலைனா கேக் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நல்லா 2 ஹவர்ஸ் கூல் டவுன் ஆக விட்டுருங்க. சூடாக இருக்கும்போதே ட்ரேலேருந்து எடுக்க ட்ரை பண்ணாதீங்க, அது வராது. நான் நைட்டு தான் ரெடி பண்ணேன், அதனால் எதுவுமே வீடியோ எடுக்க முடியலை. நான் என்கிட்ட டார்க் சாக்லேட்டு பட்டர் எல்லாமே மெல்ட் பண்ணி கொஞ்சம் சாக்கோ சிப்ஸ்லாம் யூஸ் பண்ணிவிட்டு நானே சும்மா டெக்கரேஷன் எனக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சு யூஸ் பண்ணிட்டேன். கேக் நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக வந்திருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.